eagles and geese. Peacock. பீகாக்கு அழகான feathers இருக்கு. மேல் பீகாக் தான் கலர்ஃபுல்லா இருக்கும். மயிலோட இறகுல கண்ணு மாதிரி டிசைன் இருக்கும், பாத்திருக்கீங்களா? பீகாக்கு ரொம்ப லவுடா சத்தம் போடும். பீகாக்ஸ் சின்ன சின்ன இன்செக்ட்ஸ் சாப்பிடும், குட்டி குட்டி பிளான்ட்ஸ் சாப்பிடும். பீகாக்ஸ் தான் இந்தியாவோட நேஷனல் பேர்ட். பீகாக்கோட feathers ரொம்ப லைட்டா இருக்கும். தொட்டு பார்த்திருக்கீங்களா? பீகாக்ஸ் கூட்டமா இருக்கிறதுக்கு தான் விரும்பும். தனித்தனியா அதிகமா சுத்தாது. மயிலோட இறகு வருஷம் கொட்டிட்டே இருக்கும். பீகாக்ஸ்க்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான லெக்ஸ் இருக்குங்க. பீகாக்கால ரொம்ப குறைவான டிஸ்டன்ஸ்க்கு தான் பறக்க முடியும். ஆனா நீங்க பார்த்திருக்கீங்களா, குறைவான தூரமா இருந்தாலும் அது ஒரு தென்னை மரம் உயரத்துக்கு பறக்கும். ஃபன் ஃபேக்ட் பார்க்கலாமா? மயில் எப்பவுமே அதோட தோகைய ரொம்ப அழகா நீட்டா வச்சுக்குமா, ஒரு ராயல் ட்ரெஸ் மாதிரி. கேள்வி கேட்கட்டா? ஃபீமேல் பீகாக்க நம்ம இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவோம்? யோசிச்சு சொல்லுங்க. பீஹென் அப்படின்னு சொல்லுவோம். Thank you for watching.